தினமும் எழுந்தவுடன் தேநீர் என்கின்ற தாரக மந்திரத்தை கடைபிடிப்பவர்களா நீங்கள்? உங்களின் சட்டை காலரை தூக்கிவிட்டுக் கொள்ளலாம் என்கிறது ஒரு பிரிட்டன் ஆய்வு. பிரிட்டனில் நடத்தப்பட்ட ஆய்வில்தான் தேநீர் சுவைஞர்களுக்கு இனிப்பான செய்தி வந்திருக்கிறது. அன்றாடம் 2 அல்லது 3 குவளை தேநீர் குடிப்பவர்களுக்கு அவர்களின் வாழ்நாளில் 9 முதல் 13% வரை மரண வாய்ப்பு குறைகிறது என கூறுகிறது இந்த ஆய்வு. பிரிட்டனின் தேசிய புற்றுநோய் நிறுவனம் மேற்கொண்ட இந்த ஆய்வில் சுமார் 5 லட்சம் பேர் கலந்து கொண்டனர். 40 முதல் 69 வயது வரை உள்ளவர்கள் இடம்பெற்ற இந்த மருத்துவ ஆய்வில் 89% பேர் தாங்கள் கருப்பு தேநீரையே குடிப்பதாக தெரிவித்துள்ளனர். 2006ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு 11 ஆண்டுகள் தொடர்ந்து அவர்கள் அனைவரின் உடல்நிலையும் கண்காணிக்கப்பட்டு வந்தது. தேசிய சுகாதார சேவை அமைப்பு தரவுகளும் இதற்கு உதவியாக அமைந்தன. அதிகமாக தேநீர் குடிப்பவர்களை தவிர்த்த மற்றவர்களுக்கு உயிரிழப்புக்கான சாத்தியமும் ஆபத்தும் அதிகமாக காணப்படுகிறது என்றும், மனித உடலியக்க மாற்றத்தை உண்டாக்கும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டதா என்பதோ, பால் அல்லது சர்க்கரை கலந்திருக்கிறதா என்பதோ இந்த ஆய்வில் கணக்கில் கொள்ளப்படவில்லை என்றும் ஆய்வுக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். தி ஜர்னல் ஆனல்ஸ் ஆஃப் இன்டர்னல் மெடிசன் எனும் மருத்துவ ஆய்விதழில் இந்த ஆய்வு தொடர்பான கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளது. தேநீர் குடித்தால் பித்தம் வரும், காஃபி குடித்தால் அதைவிட பித்தம் ஏற்படும் என ஏற்கனவே பல மருத்துவ அறிவுரைகள் சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தேநீரை பற்றி இப்படி ஒரு முடிவு வந்திருப்பது சர்க்கரை இல்லாமல் தேநீர் குடிப்பவர்களுக்கும் திகட்ட கொண்டாடக்கூடிய இனிப்புச் செய்தியாகவே இருக்கும்.